வாங்களேன் இன்றைக்கி டேஸ்டியான அரவணை பாயசம் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். தேங்காய் எடுத்துக்கோங்க, குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. நெய் ஊற்றி நறுக்கின தேங்காய், கொஞ்சம் முந்திரி எல்லாம் போட்டு வறுத்து நல்லா ப்ரௌன் ஆகிறதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 2 கருப்பட்டி எடுத்துருக்கேன், இன்னொன்று எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஸ்வீட்னஸ் ஜாஸ்தி ஆகிறதுக்கு குழந்தைங்களுக்கும் கொடுக்க. ஸோ நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டு அது ஃபில்டர் அவுட் பண்ணிக்கோங்க. மண்ணெல்லாம் கொஞ்சம் வெளியே வரும், ஸோ ஃபில்டர் அவுட் பண்ணிக்கோங்க. நெய்யை ஊற்றி ஒரு டம்ளர் அரிசி போட்டு கொஞ்சம் பொரிஞ்ச உடனே தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி கொதி வந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு வரணும் அப்படின்னா, அரிசியும் இல்லாமல் சோறும் இல்லாமல் அந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா கரைச்சி வச்ச கருப்பட்டியை உள்ளே ஊற்றிடுங்க. அது ஓரளவு கன்சிஸ்டன்சி வரதுக்குள்ளே பச்சை கற்பூரம், சுக்கு, 4 ஏலக்காய் போட்டு தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கன்சிஸ்டன்சி ஆனதுக்கப்புறம் இன்னும் தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நம்ம வறுத்து வச்ச தேங்காய், முந்திரி, அந்த ஏலக்காய் பொடி எல்லாம் போட்டு எடுத்ததுக்கப்புறம் டேஸ்டியான பாயசம் ரெடி.